Hello friends, welcome back to our channel. Inniki March 2nd, 2024 and the temperature is -17 degree. நேத்துலேருந்து நல்லா ஸ்னோ பெஞ்சிட்டே இருக்குது. இன்னைக்கு காலை க்ளீன் பண்ணாங்க, பட் ஸ்டில் அதுக்குள்ளே ஃபுல்லாமே ஓரளவுக்கு வந்து கவர் அப் ஆகிடுச்சு. நம்ம ஊரில் நல்லா அந்த மாதிரி மழை பெஞ்சால் டக்கு நம்மளுக்கு தோன்றுறது சுட சுட ஒரு டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு அதுதான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் சுட சுட இஞ்சி டீ செய்யலாம் அப்படின்னு போனேன். ஸோ டீக்கு காம்பினேஷனாக சுட சுட காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்கிறதுக்கு காலிஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளாரட்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் டு ஸ்மால் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம போட்டுட்டு இதோட கொஞ்சம் கல்லுப்பும் சேர்ந்து ஒரு 5 minutes கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ ஒரு ஸ்பூன் கல்லுப்பு இதோட சேர்த்துக்கிறேன். இது 5 minutes கொதித்தோடனே இதை வந்து வடிகட்டி இதை எடுத்து வச்சுப்போம். ஸோ ஒரு பவுலில் 3 tablespoon ஆஃப் கடலை மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு 1 tablespoon ஆஃப் அரிசி மாவு எடுத்துக்க போகிறோம். ஸோ 3:1 ரேஷியோ. அண்ட் இதோட 1 teaspoon சால்ட், 1 teaspoon சில்லி பவுடர், 1/2 teaspoon அசஃபட்டிடா பவுடர் அதாவது பெருங்காய பவுடர் அண்ட் 1/2 teaspoon ஆஃப் சோடா மாவு இதை வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு 1/4 tumbler தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ 1/4 tumblerக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டுச்சு. இதனோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா இட்லி மாவு பதத்தில் அந்த பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா வந்து லம்ப்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். ஸோ இதை இப்போ நல்லா கலந்தாச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி இப்படி எடுத்து ஊற்றினா இந்த மாதிரி வரணும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நம்மளுக்கு இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெவியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஒரே ஒரு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி நல்லா சின்னதாக ஷ்ரெட் பண்ணி இதோட சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பூண்டு வேண்டானா நீங்கள் ஓமம் கூட தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஹெவி ஃபீல் வந்து இருக்காது. ஸோ ஈஸியாகவும் டைஜஷன் ஆகும். ஸோ நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சைடில் வந்து எண்ணெயை வந்து காய வச்சாச்சு. ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த ஃப்ளாரட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க ஃப்ளாரட்ஸ் எடுத்து இந்த மாதிரி இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடணும். ஸோ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சா கரெக்டாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ லைட்டாக ஒரு சொட்டு மாவு அதில் போட்டிங்கன்னா அது வந்து மேலே பபுள்ஸ் ஆகி வரும். ஸோ அப்போனா எண்ணெய் சூடாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் வந்து போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃப்ளாரட்ஸும் போட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டா சுட சுட பஜ்ஜி ரெடி. ஸோ ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துருச்சு. அதனால் இன்னொரு பக்கம் அப்படியே இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டேன். ஸோ இன்னொரு சைடும் நல்லா வெந்த பிறகு இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நல்லா பொரிஞ்ச உடனே இதை வந்து எடுத்துட வேண்டியதான். ஸோ எப்பயுமே பஜ்ஜி வந்து போடும்போது எண்ணெய் காஞ்சிருக்கணும். ப்ளஸ் போட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க. அப்போ தான் நல்லா வேகும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா டக்குன்னு வந்து டார்க் ப்ரௌன் ஆகிடும். அது மேலே மட்டும் நல்லா வெந்திருக்கும், பட் உள்ளே வந்து நல்லா பொரிஞ்சிருக்காது. ஸோ எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க. ஸோ சுட சுட பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. அண்ட் பார்க்கவும் நல்ல ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. நான் எந்த கலர் எதுவுமே ஆட் பண்ணலை எக்ஸப்ட் சில்லி பவுடர். ஸோ இது மட்டும் இல்லாமல் நான் இந்த கற்பூரவல்லி இல்லை ஓமவல்லி சொல்லுவாங்க இல்லையா, இதை வச்சும் வந்து நம்ம பஜ்ஜி போடலாம். எஸ்பெஷலி கிட்ஸுக்கு இப்போ இந்த கோல்டு டைமில் இந்த மாதிரி சாப்பிட்டா சளிலாம் பிடிக்காது. ஸோ பஜ்ஜியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு இங்கே இஞ்சி டீயும் ரெடி ஆகிடுச்சு. வெளியில் நல்ல ஸ்னோ பெய்யுது. அப்படி சுட சுட இஞ்சி டீ அண்ட் இந்த பஜ்ஜி. ஸோ நல்லா வெளில காற்றடிக்குது, ப்ளஸ் நல்லா ஸ்னோவும் பெய்யுது. இந்த சில்லுன்னு இருக்க கிளைமேட்டில் வந்து சூடான பஜ்ஜி அண்ட் டீ வந்து சான்ஸேல ஒரு சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.